ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வியஞ்சன் ஹிந்தி கான்சோனன்ட்ஸ். ஸோ ஆல்ரெடி க வர்க்கு பார்த்துருக்கோம், ச வர்க்கு பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ட வர்க்கு. ட, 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 ந. ஸோ இதோட ரைட்டிங் ஸோ சேம். டாப் ஆஃப் த லைன்லேருந்து ஸ்டாண்டிங் லைன் சி, மேலே ஒரு ஸ்லீப்பிங். ஸ்டாண்டிங் லைன் ஒரு சர்க்கிள் ஓ மாதிரி, இந்த இடத்துல டச் பண்ண தேவையில்லை, பண்ணாலும் பிரச்சனை இல்லை. ட, ஸ்டாண்டிங் லைன் எஸ், ட. ஸோ ஆல்ரெடி இங்கே பார்த்துருக்கோம், சைடில் ரைட் சைடில் டாட் இருந்துச்சுன்னா அங்கே வெறுமனை இந்த இது மட்டும் இருந்துச்சுன்னா ட. தென் ஸ்டாண்டிங் சி அண்ட் தென் அ சர்க்கிள். ஸோ திஸ் இஸ் த டிஃபரன்ஸ். ட, ட. தென் யூ, டாப் ஆஃப் த லைன்ல இருந்து யூ, ஒன் ஸ்டாண்டிங்.